காரசாரமாக நல்ல சூப்பர் டேஸ்டியான ஒரு க்ரீன் சில்லி மஷ்ரூம் மசாலா வந்து நம்ம இன்றைக்கி செய்யலாங்க. கொஞ்சம் பொருட்கள் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. எனக்கு காரம் அதிகமாக வேணுங்கிறதுனால நான் 10 பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 3 பல் அளவுக்கு பூண்டும், நல்லா புளிக்காத கெட்டியான தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் தாங்க எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ஈஸியாக வதங்கிடும் இல்லையா, அதனால் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போது நல்லா கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஷ்ரூமை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்க்கலாங்க. நான் வந்து பார்க்க நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக முழுசாக சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க இந்த காளானை அந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் அந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் அந்த மசாலா வேஸ்ட் பண்ணாமல் இதோடு சேர்த்துலாங்க. இதை 15 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணலாம். நம்ம இதில் எந்த மசாலா பவுடர்ஸும் ஆட் பண்ணலங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். சூப்பரான மஷ்ரூம் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நீங்கள் வந்து பொட்டேட்டோ காலிஃப்ளவரில் செஞ்சு பார்க்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.